சிப்ரா நதிக்கரையில ராம்புரம்ங்கிற ஒரு சின்ன கிராமம் இருந்தது. மற்ற கிராமங்களை போல இந்த கிராமமும் செழிப்பா இருந்தது. அந்த கிராமத்துல ஒரு விசேஷமான மரம் இருந்தது. அது ரொம்ப வருஷங்களா இருந்துச்சு. அந்த மரத்துல ஒவ்வொரு ராத்திரியும் மந்திர பூக்கள் பூக்கும். ஆனா விடியறதுக்குள்ள தேவலோகத்துல இருந்து தேவதைகள் வந்து அந்த மந்திர பூக்களை பறிச்சுட்டு போயிடுவாங்க. இதனால அந்த பெரிய மரத்தை பார்த்து அந்த கிராமத்துல உள்ளவங்க எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்துல இருந்தாங்க. இவரோட பேரு தான் பிரேம். இவர் இந்த ஊர்ல பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பிரேமுக்கும் பக்கத்து கிராமத்துல வாழ்ந்து வந்த சரளாவுக்கும் இப்பதான் கல்யாணம் நடந்துச்சு. சரளா பிரேம் கூட போய் அவரு பால் வியாபாரம் செய்யறதுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஒரு ஒற்றுமை பாருங்க. அத்தை, நான் பால் வியாபாரத்துக்கு கிளம்புறேன். ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. உஷாக்கா, உஷாக்கா, பால் வாங்கிக்கங்க. அட என்ன சரளா, காலையில இருந்து நான் உனக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன். நீ என்ன இவ்ளோ லேட்டா வர? என்ன சொல்றது உஷாக்கா, என் மாமியாருக்கு சுத்தமா உடம்பே சரியில்லை. அதான் வீட்டு வேலையெல்லாம் கவனிச்சுட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்படியா, இதுதான் விஷயமா? ஆனா நீ ரொம்ப நேரம் கழிச்சு வந்ததுனால நம்ம கிராமத்துக்காரங்க எல்லாருமே அந்த பால்கார ராமு கிட்ட பாலை வாங்கிட்டாங்க. நான் மட்டும்தான் உனக்காக காத்துட்டு இருக்கேன். மத்தவங்க எல்லாம் எப்படி காத்திருப்பாங்க? ரொம்ப நன்றி உஷாக்கா. நாளையில இருந்து நான் சீக்கிரமா காலையில எழுந்திருச்சு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு பால் கொண்டு வந்துடுறேன். சரி, நான் கிளம்புறேன்க்கா. முழு கிராமத்தையும் சுத்தி பாலை வித்தாகணும். பால் வாங்கலையோ பால், பால் வாங்கலையோ பால். சரளா, இவ்ளோ லேட்டா யாராச்சும் பாலை கொண்டு வருவாங்களா? நான் ஏற்கனவே பாலை வாங்கிட்டேனே. ஒன்னும் பிரச்சனை இல்லக்கா. சரளா இப்படியே மத்த வீடுகளுக்கும் பால் விக்கிறதுக்காக போனா. ஆனா முன்னாடியே கிராமத்து மக்கள் எல்லாருமே பால் வாங்கிட்டாங்க. அதனால அவ வீட்டுக்கே திரும்ப போயிடலான்னு முடிவு பண்ணா. அட கடவுளே, எவ்ளோ வெயிலா இருக்கு. இன்னைக்குன்னு பார்த்து ஒரு மரம் கூட ஆட மாட்டேங்குது, அசைய மாட்டேங்குது. இதுக்கு மேல என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. எனக்கு என்னமோ வீட்டுக்கு போயிடலான்னு தோணுது. இல்லனா இந்த வெயிலால எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும் போல. இதுதான் சரியான இடம். வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் இங்க உட்கார்ந்து நல்லா ஓய்வு எடுத்துக்கலாம். சரளா எந்த மரத்துக்கு அடியில உட்கார்ந்து ஓய்வெடுக்கலான்னு முடிவு பண்ணாலோ அந்த மரம் தான் இந்த கிராமத்திலேயே ரொம்ப அதிசயமான மர்மம் நிறைஞ்ச மரம். ஆனா சரளாவுக்கு இந்த மரத்தை பத்தி எந்த விஷயமும் தெரியாது. ஓய்வெடுக்கிறேன்னு உட்கார்ந்தவளுக்கு அப்படியே தூக்கம் வந்துருச்சு. தேவலோகத்துல இருக்கிற தேவதைகளுக்குள்ள அப்பதான் அந்த பேச்சுவார்த்தை நடந்தது. சிவப்பு தேவதையே, நீ என்ன வேலை பண்ணிருக்க? என்ன ஆச்சு? என்ன பண்ண? நான் என்ன பண்ணனே எனக்கு புரியல. எதுக்காக என்ன திட்டுறீங்க? இன்னைக்கு பாத்தியா அந்த பூவை? நீ காலையில பூ பறிக்கும் போது பூவை அந்த மரத்திலேயே விட்டுருக்க. என்ன மன்னிச்சிடுங்க தேவதையே, தெரியாம நான் அந்த தப்பு பண்ணிட்டேன். இப்போ அந்த மரத்துக்கு கீழே வர யாரோ உட்கார்ந்துருக்காங்களே. இது ரொம்ப பெரிய தப்பு தெரியுமா? நம்ம ராணி தேவதைக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா உனக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுப்பாங்க. நான் இப்பயே பூலோகத்துக்கு போய் அந்த பூவை பறிச்சிட்டு வந்துடுறேன். இப்பெல்லாம் நீ கீழே போகவே கூடாது. மனிதர்களுக்கு முன்னாடி தேவதைகள் போறது நல்லதே கிடையாது. சூரியன் அஸ்தமனம் ஆகுற வரைக்கும் நீ காத்துக்கிட்டு தான் இருக்கணும். அப்படியே செய்யறேன் தேவதையே. சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் அங்க போய் அந்த பூவை கொண்டு வந்து தரேன். அப்ப திடீர்னு பயங்கர வேகமா காத்து வீசிச்சு. காத்து வேகமா வீசினதுனால மரத்துல இருந்த பூ சரளாவோட பால் குடத்துக்குள்ள விழுந்துருச்சு. காத்து வேகமா வீசினதுனால சரளாவும் தூக்கத்துல இருந்து கண் முழிச்சிட்டா. அட கடவுளே, நான் ஓய்வெடுக்கிறதுக்காக உட்காந்து நல்லா தூங்கிட்டேனே. எப்படி இவ்ளோ தூக்கம் வந்துச்சுன்னு எனக்கு புரியவே இல்ல. ச்சே, சீக்கிரமா வீட்டுக்கு போய் சேர்ந்தே ஆகணும். சாப்பாடு வேற செய்யணும். என்னாச்சு சரளா? ஏன் நீ வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? உனக்கு ஒன்னும் ஆகலையே? இல்ல, எந்த பிரச்சனையும் இல்லங்க. இன்னைக்கு நம்ம வெயில் ரொம்ப அதிகமா இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப சோர்வா இருந்துச்சு. அதனால்தான் ஒரு மரத்தடியில உட்காந்து ஓய்வெடுத்துட்டு வந்தேன். அந்த இடத்துல நான் ரொம்ப நல்லா தூங்கிட்டேன் போல. அப்படியா? இவ்வளவுதான் விஷயமா? வேற ஒண்ணு இல்லையே. சரி, பரவாயில்ல விடு. உன் குடத்துல மீதி இருக்கிற பாலை இந்த பாத்திரத்துல ஊத்து. அப்படியே செய்யறங்க. சரளாவும் பால் குடத்துல இருக்கிற பாலை அந்த இன்னொரு பாத்திரத்துக்கு ஊத்துனா. ஆனா என்ன நடந்ததுன்னா, அவளோட குடத்துல ஏறக்குறைய 1 லிட்டர் பால் தான் இருந்திருக்கும். ஆனா அந்த குடத்துல இருந்து சுமார் 5 பாத்திரங்கள் வரைக்கும் பாலை நிரப்பிட்டா. அப்பவும் கூட பால் குடத்துல இருந்து பால் ஊத்திக்கிட்டே தான் இருந்தது. இத பார்த்ததும் சரளாவுக்கும் பிரேமுக்கும் ஒண்ணுமே புரியல. சரளா கத்தவே ஆரம்பிச்சிட்டா. அட கடவுளே, என்னங்க இது? இது ஏதோ மந்திரம் மாதிரி இருக்கு.
நீ இந்த குடத்தை உடைச்சிரு. சரிங்க. சரளாவும் அந்த குடத்தை உடனே தரையில போட்டு உடைச்சிட்டா. அந்த பானை மண்பானையா இருந்ததால உடனே உடைஞ்சிருச்சு. அப்புறம் அதுக்குள்ள இருந்த மந்திர பூவும் வெளியே வந்தது. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இது என்ன சரளா? இது என்ன பூ? யாருக்கு தெரியும்? பூ எப்படி குடத்துக்குள்ள வந்தது? இது ஏதோ மாந்திரிக பூன்னு நினைக்கிறேன். யாரோ மந்திரம் பண்ணணும்ன்றதுக்காக இந்த பூவை உன்னோட குடத்துல போட்டிருக்காங்க. இது அந்த பால்காரர் ராமுவோட வேலையா இருக்குமோ? இல்ல அவரு இந்த மாதிரி வேலை எல்லாம் செய்ய மாட்டாரு. வீட்டுக்குள்ள சத்தம் வந்துகிட்டு இருந்ததால பிரேமோட அம்மா முழிச்சுக்கிட்டாங்க. அவங்க தன்னோட அறையில இருந்து வெளியே வந்து பிரேம் கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. பிரேம், பிரேம், என்னப்பா ஆச்சு? எதுக்கு இப்படி சத்தம் போடுறீங்க? பிரேம் அந்த மந்திர பூவை எடுத்து அம்மா கிட்ட காட்டுனான். அம்மா, இங்க பாத்தீங்களா? இது என்ன மாதிரி பூனே தெரியல. இன்னைக்கு இந்த பூவாலதான் நம்ம வீடு முழுக்க பாலா நிறைஞ்சிருக்கு. இது மந்திர பூவாச்சே. இது எங்க இருந்து கிடைச்சது? முழுசா எல்லாத்தையும் சொல்லு. மந்திர பூவா? மந்திர பூவா? ஆமா, இது மந்திர பூதான். நம்ம கிராமத்தோட மிகவும் புகழ்பெற்ற மரத்தோட பூ இது. இந்த பூக்களை தேவதைகள் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. இந்த பூ எந்த பாத்திரத்துக்குள்ள இருக்குதோ அந்த பொருட்கள் என்னைக்குமே தீந்து போகவே போகாது. அதான் உண்மை. அப்படின்னு நமக்கும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. நான் நடந்த எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்றேன் அத்தை. சரளா அவளோட மாமியார் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னா. அவ எந்த வழியா வீட்டுக்கு திரும்பி வந்தானோ, களைப்புல எந்த மரத்துக்கு அடியில இருந்து ஓய்வு எடுத்தானோ அந்த மரத்தடியிலேயே அசந்து தூங்குனதையும் சொன்னா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவ பால் குடங்கள்ல பாலை ஊத்திக்கிட்டு இருந்ததையும் சொன்னா. அப்படியா? அப்போ நீ உட்கார்ந்து ஓய்வெடுத்த அந்த மரம் இருக்குல்ல, அது சாதாரண மரம் கிடையாது. அதுதான் அந்த மந்திர மரம். அப்புறம் இதுதான் அந்த மந்திர சக்தி வாய்ந்த மந்திர மரத்தோட பூ. இது தேவதைகளுக்கான மரம்னு சொல்லுவாங்க. தேவதைகளை தவிர இத பூக்களையும் மரங்களையும் யாரும் பயன்படுத்த கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நாம பணக்காரங்களாக போறோம். சரளா, நீ இனிமேல் வெளியே போய் கஷ்டப்பட்டு பால் விற்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மந்திர பூவை நான் இப்பவே நம்ம பணப்பெட்டியில போடுறேன். நாம என்னதான் செலவு பண்ணாலும் கடவுளோட அருளால திரும்ப திரும்ப அந்த பணப்பெட்டி நிரம்பி வழியும். ஜாய் சிவ சம்போ. இல்ல, இது ரொம்ப தப்புங்க. இது அந்த மந்திர மரத்தோட மந்திர பூவா இருந்தா அந்த தேவதைகளுக்கு மட்டும்தான் அதுக்கான உரிமை இருக்கு. நாம இத வச்சுக்கிறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்ல. நாம இந்த பூவை தேவதைகள் கிட்டயே கொண்டு போய் கொடுத்துடணும். அட, நீ வேற. இத உனக்கு அந்த தேவதைகளே கூட கொடுத்திருக்கலாம்ல. அப்படியே இத திருப்பி கொடுக்கணும்னாலும் எப்படி போய் திருப்பி கொடுப்ப? தேவதைகள் எந்த மனிதருக்கும் இந்த பூக்களை தரமாட்டாங்க. இந்த பூவை மனிதர்கள் பயன்படுத்த கூடாது. மருமகளே, நீ சொல்றது ரொம்ப ரொம்ப சரி. நாம இந்த பூவை திருப்பி கொண்டு போய் கொடுத்துடணும். அப்படியே செய்யறேன் அத்தை. நான் திரும்பவும் அந்த பூவை கொண்டு போய் அங்கேயே வச்சிடுறேன். எப்படி இந்த பூவை தேவதை எடுத்துட்டு போறாங்கன்னு பாக்குறேன். சரளா அந்த மந்திர பூவை எடுத்துட்டு அந்த மர்மங்கள் நிறைஞ்ச மரத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சா. தேவதையே, இங்க பாருங்க, நான் உங்களுக்கான இந்த பூவை திரும்ப இங்கேயே கொண்டு வந்து வச்சிருக்கேன். இந்த பூவை உங்ககிட்ட எப்படி திருப்பி கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. சரளாவோட குரலை கேட்டதும் தேவலோகத்துல இருக்கிற மூத்த தேவதை சிகப்பு தேவதைய கீழே போறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இங்க பாரு சிகப்பு தேவதையே, சரளா ரொம்ப நல்ல பொண்ணு. நீ அவகிட்ட போய் அந்த பூவை வாங்கிட்டு வந்துரு. ராணி தேவதைய நான் சமாளிச்சுக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரியே அந்த பூவை வாங்கிட்டு வரேன். தேவதையே, சொல்லு சரளா. நான் தான் சிகப்பு தேவதை. தேவலோகத்துல இருந்து இந்த பூவை கொண்டு போக வந்திருக்கேன். இந்த மந்திர பூவை நீங்களே வச்சுக்குங்க. நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க சரளா. உனக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த பூவை திரும்ப கொண்டு வந்து நீ எனக்கு மிகப்பெரிய உதவி பண்ணிருக்க. இது என்னோட கடமை சிகப்பு தேவதையே. சரளா, நீ ரொம்பவே நேர்மையான பொண்ணா இருக்க. அதனால நான் உனக்கு ஒரு பரிசு தரலான்னு முடிவு பண்ணிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி தேவதையே. தேவதை கொடுத்த அந்த பொற்காசு மூட்டைகளை எடுத்துக்கிட்டு சரளா வீட்டை நோக்கி வந்தா. அங்க நடந்த எல்லா விஷயங்களையும் தன் மாமியார் கிட்ட சொன்னா. அப்புறம் பிரேமும் சரளாவும் பெரிய பணக்காரங்களாயிட்டாங்க. அவங்க 2 பேரும் ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. நண்பர்களே, இந்த கதை மூலமா நாம கத்துக்க வேண்டியது என்ன தெரியுமா? நமக்கு உரிமை இல்லாத எந்த பொருளையும் நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும்னு நினைக்க கூடாது. நாம நேர்மையா வாழும்போது அதுக்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். யாருக்கும் துரோகம் நினைக்க கூடாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக்கும் ஷேரும் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.